வாங்க நண்பர்களே, சி எழுத்து வார்த்தைகள் கற்றுக்கொள்வோமா? பாடலுடன் விளையாடி புதிய வார்த்தைகள் கற்றுக்கொள்வோம். முதல் வார்த்தை கேட். மியாவ் மியாவ் அழைக்கும் கேட். மென்மையான பூஞ்சை கொண்ட கேட். வாவ், என்ன ஒரு அழகான கேட். இரண்டாவது கார். சின்ன கார், வேகமாக போகும் கார். சீறி ஓடும் சுவாரஸ்யமான கார். நான் கார் ஓட்டலாமா? மூன்றாவது கேக். சுவையான கேக், இனிப்பான கேக். பிறந்த நாளில் வெட்டும் அழகான கேக். என்ன சுவை? யம்மி கேக். நான்காவது கிளவுட். வானத்தில் மிதக்கும் கிளவுட். மழை தரும் வெள்ளை நிற கிளவுட். வாவ், மழை வருமா? ஐந்தாவது கவ். பால் தரும் கவ், பசுமையான கவ். நமக்கு பயனளிக்கும் அன்பான கவ். பசு எவ்வளவு நல்லது. சி எழுத்து வார்த்தைகள் கற்றாச்சு. பாடலுடன் விளையாடி மகிழ்ந்தாச்சு. சுட்டி பூம் சேன